friends, Assalamu alaikum. Today special evening snacks பண்ண போறேன். அதுக்கு வந்து சக்தி பஜ்ஜி மாவு போண்டா மிக்ஸ் செட் எடுத்துர்க்கேன். அது இதல கவுத்தி வச்சிருக்கேன். ஒரு சின்ன பவுல்ல கார்ன்ஃப்ளவர் மாவு. ஒரு 3 ஸ்பூன். फ्रेंड्स இது வந்து சக்தி 200 கிராம் மிக்ஸட் மாவு எடுத்துர்க்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இது ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு. நம்ம காய்கறி இல்லாம எதுமே முக்கி போடாம நம்ம ஒரு போண்டா மிக்ஸ் பண்ண போறோம். அதுக்கு ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துர்க்கேன். அது இதல போடுங்க. இது ஒரு டிஃபரண்டான போண்டா சூப்பரா இருக்கும். ஈவினிங் டைத்துல இந்த மழை டைத்துல எல்லாம் பண்ணா சுட சுட டீ காஃபிக்கு செமையா இருக்கும். அதுக்கு அப்புறம் கொத்தமல்லி இலையை நறுக்கி வச்சிருக்கோம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா பிசையணும். கொஞ்சம் லைட்டா தண்ணி ஊத்தி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மிக்ஸில வந்து உப்பு இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த உள்ளிக்கு கொத்தமல்லி இலை எல்லாத்துக்குமே உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம பொடிசா பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பேக்கிங் சோடா இல்ல சோடா உப்பு லைட்டா போட்டுக்கோங்க. 2 பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேண்டாம், ஒரு ஃப்ளேவருக்கு தான். நம்ம ஏற்கனவே இந்த பால் பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த எண்ணெயில் ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து இதில் சூடான எண்ணெயை இப்படி ஊற்றி பிசைஞ்சால் நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா ஈரம் வந்து பிசைய நல்லா அந்த வெங்காயத்தோட தண்ணி ஃபுல்லாக இறங்கணும். நம்ம தண்ணி லைட்டாக தான் ஊற்றிருக்கோம். அதோடு சேர்த்து நல்லா சாஃப்ட்னஸாக பிசைங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான ஷேப் வந்து குட்டி குட்டி போண்டாவா இல்லை சப்பையாக போடுறது வடையா எதுனாலும் போட்டு இப்போ அந்த பால் பன் போட்ட அந்த ஆயிலே இருக்குது நம்மளுக்கு. இப்போ அதில் நம்ம என்னென்ன ஷேஃப்க்கு உங்கள் இஷ்டமோ அந்த ஷேஃப்க்கு வந்து நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி உருண்டை ஷேஃபு இல்லை நல்லா சப்பையாக இருக்குது, இல்லைன்னா அந்த இந்த பக்கோடா ஷேஃபுக்கு உதிர்த்துனாலும் விட்டுக்கலாம். நம்ம அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தேங்காய் வந்து அரை மூடி இருந்துச்சு எங்களுக்கு, பெரிய தேங்காவா. அதில் நம்மளுக்கு வந்து இந்த போண்டாவுக்கு சைட் டிஷ் பண்ண போகிறேன். அந்த அரை மூடி தேங்காயில் ஒரு கருவேப்பிலை, ஒரு சின்ன பிஞ்சு வந்து புளி, ஒரு ஃப்ளேவருக்கு தான். அதுக்கப்புறம் ஒரு குட்டி பச்சை மிளகா, அது 2 பல் பூண்டு, இவ்வளவு போட்டு நல்லா மிக்ஸில் நம்ம அரைச்சிட்டு வர போகிறோம். இது வந்து சைட் டிஷ் துவையா மாதிரி தொட்டு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நம்ம திருப்பி போட்டுக்கிடுவோம் இந்த போண்டாவை. அந்த பால் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறனால நம்ம இதில் குழிப்பணியாரத்தில் ஊற்றி பார்ப்போம். அது எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல, வரதை பார்ப்போம். ஐயா நான் சொல்கிறேன், எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலிங்கிறதுனால அதில் ஒரு கொத்து பொரிகள்லையும் போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதை வந்து பொரிகளில் வேண்டாம்னா விட்டுருங்க, அதே அரைச்சா ஒரு நல்லா தான் இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வாங்க. ஒரு பிஞ்சு உப்பும் போட்டுருங்க, அவ்வளோதான். இது சைட் டிஷ் அவ்வளோதான். இப்போ நம்ம போண்டா வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த பால் பண்ணுங்கிறது நம்ம குழிப்பு நேரத்தில் நல்லா அழகாக வந்துட்டு இப்படி கூட நீங்கள் செஞ்சு பார்த்துக்கலாம், சூப்பராக தான் இருக்கும். அந்த வீடியோ அதில் கண்டிப்பாக பார்க்கணும் நீங்கள். அதையும் நம்ம இதில் போண்டா இப்போ வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அந்த பால் பண்ணை வந்து எண்ணெயில் பொரிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து டயட்டில் இருக்கவங்க இல்லை இந்த நம்மளுக்கு வந்து என்ன ஆயில் ஃபுட்டு சாப்பிடாதவங்க நீங்கள் வந்து இதில் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வெங்காய போண்டா ரெடி. அதுக்கு சைட் டிஷ் நான் சொன்ன மாதிரி சட்னி, அவ்வளோதான். நல்லா இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.